பேசணுமா? ஏதாவது சொல்லிக் கொடு. ஏதாவது சும்மா பேசுனா எப்படி பேசுறது? இங்கே நான் பேண்ட் தெரியுதா பேரா? பேண்ட் வேறு சரி இறக்கி விட்டு பேசுவேன். இரு கெத்தா நின்றுட்டு பேசுவோம். அப்போ நீங்கள் எந்த சைடு வாங்க? வணக்கம் எல்லாருக்கும், குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய அழைப்பை மதித்து எல்லாரும் வந்துட்டு இருக்கீங்க வரிசையா. ஸோ எல்லாருக்கும் முதல் கண் வணக்கம். இல்லை, இது ஒரு பெரிய லாங் டேர்ம் பிளான். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு வருஷமாக பிளான் பண்ணது தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. ஸோ இந்த வருஷம் தான், இன்னைக்கு டேட்டுக்கு தான் இது சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எல்லாம் நம்மளோட ரிலேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு ஒரு ஊரில் இருந்துமே எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ரொம்ப லாங்கில் இருந்தோம். நிறைய அன்எக்ஸ்பெக்டட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வராங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஒரு நல்ல கேதரிங்காக இருக்கும்ன்றது எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அமுதக்கடல் உனக்குத்தான், ஆறாமழை உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்குத்தானே. பொருந்திப்போ நீ தோளோடு, மடியில் ஊஞ்சல்லாடு, என் பார்வை உன்னோடு, ஓம் பொம்மை கண்ணோடு. சஷ்மி வந்து வெரி க்யூட்டாக இருப்பா. சஷ்மி வந்து கொஞ்சம் சேட்டை. சஷ்மியும் சஷ்மினும் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க இந்த காதுகுத்துக்கு. என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதுலேருந்து 3 months-ஆக ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க. அவங்களோட எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே இப்போ தான் மோஸ்ட்லி அவங்க வந்து மீட் பண்ணுறாங்க. நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்து மீட் பண்ணதில்லை, அதனால் இப்போ தான் மீட் பண்ணுறாங்க. அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க நாங்கள் நினைக்கிறோம். அவசியம் ஃபங்க்ஷன் எல்லாரும் இருந்து நல்லபடியாக சிறப்பிச்சு கொடுங்க. என் தங்கம் முன்னாடி, என் கால கண்ணாடி, உன்னாசை என்னாடி, நான் நடத்தி வைப்பேன். வாழ்ந்தாலும் தரை வீழ்ந்தாலும். காது குத்து ஃபங்க்ஷன் எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க. என் தம்பி வந்து LKG படிக்கிறான். எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். அம்மா என்ன கொடுத்தாலும் நாங்கள் 2 பேரும் ஒன்னாதான் சாப்பிடுவோம். ஒன்னே இருந்தாலும் பாதி பாதி தான் சாப்பிடுவோம். எனக்கும் அவனை ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூ. 10 விரல் கோலம் போட பூமி மேல முளைச்ச சித்திரமே, அசைவ பார்த்து பார்த்து ஆயுள் கூடும் எனக்கு. புன்னகையில் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டகமே, யாருக்கு இங்கு யாரு காவல் மாறி போச்சு கணக்கு. அழக மாட்டோம். அந்த சின்ன நீயும் தும்மிடி தும்மிடி ஆயுசு 100ஆக, என்னுயிர் உன்னோட 10 சொத்தாக. உன்னோடு அண்ணாவுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் எல்லாரும் வாங்க. எனக்கு மிதந்து போவோம் காதாரா அடியாலும் நான் தாங்க மரோடு வா மிருது தேரு. தம்பி வந்து நான் அழுக மாட்டேன்னு சொல்லிருக்கா. பாப்போம் என்ன பண்றான்னு தெரியல. ஒண்ணுமே தெரியலையே. என்ன பயமா? ஊசியா எல்லாம் கலந்து. என் பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா, அழுக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால அழுக மாட்டான்னு நினைக்கிறோம்.
இன்றைக்கி நிகழ்வு ரொம்ப அற்புதமான இனிமையான ரொம்ப எதிர்பார்த்த நிகழ்வு. ஷஷ்மி ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ரொம்ப மெஜஸ்டிக்கான பொண்ணு. ஷஷ்வின் எங்கள் வீட்டினுடைய வாரிசு. குடும்பத்தில் உள்ள விஷயங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆள் அவன் தான். இந்த நிகழ்வில் அவங்க 2 பேர்த்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இனிய காதணி விழாவுக்கு வருகின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். என்னுடைய 2வது மகளுடைய 2 குழந்தைகளுக்கும் இன்று இந்த காதணி விழா நடைபெற்றது. எனக்கு ஜெனிபா ரொம்ப பிடிக்கும். இந்த காதணி விழாவுக்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். ஜெனிஃபா, ஈஸ்வர் 2 பேர பிள்ளைகளும் எங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. காதுகுத்து நல்லா நடந்தது, நல்லா சிறப்பாக இருந்துச்சு. எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த காதணி விழாவுக்கு எல்லா பிள்ளைகளும் சந்தோஷமாக கலந்துட்டது ரொம்ப நன்றி. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை விட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம், பெண்ணை அறையெழுதும் சுயஜரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். இப்போ சின்ன பையனோட பிள்ளைங்களுக்கு காது குத்து, அதுக்கு என்னோட சுற்றத்தார் அவங்களோட உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். சஷ்மியும் என்கிட்ட அப்பாயி தாத்தானா ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. என் பேர பிள்ளைங்க நல்லபடியாக இருக்கணும், இதுதான் எங்களோட ஆசை. நாங்கள் 2 பேரும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. போதும்னு நினைக்கிறேன்.